मङ्गलम् हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। हरे சரி, ஒரு சின்ன மங்களாச்சரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயே சலாகயே சக்கம் ரும் நிலமேன தஸ்வே குருவே நமக ஸ்ரீ சைதன்ய மனோபேதிரும் பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சிவபாதிகம் क्षिणा करुण सिंधे दीन बंदे जगत्पदे गोपीशा गोपिका कांता राधा कांता नमस्तुते सप्त कांचन गौरांगी राधे वृंदानेश्वरी प्रभानो सुदेवी प्रियमानी हरिप्रिये वांच कल्पतराय कृप सिंधु पदिनाना भावनिये वैष्णवियो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे। எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு அத்தியாயம் 2, அதாவது பகவத்கீதையோட சுருக்கம் சொல்லப்பலாம், அதாவது கீதையோட சாராம்சம். ரொம்ப அற்புதமா இருக்கும் இந்த அத்தியாயம். இதுலதான் பகவான் பேச ஆரம்பிச்சிருக்கிறார். அதற்கு முன்னாடி ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவரு சார்பாகவும் சின்ன ஒரு பிரார்த்தனை ஆரம்பிப்போம். जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद की जय। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। நாம நேற்று பார்த்த அத்தியாயத்தோட ஒரு சின்ன சுருக்கம். நம்ம முக்கியமான என்னன்னு பாத்தீங்கன்னா 5 விதமான செயல்பாடு நேற்று பார்த்தோம். யாரோட? அர்ஜுனோட செயல்பாடு. இரக்கம், இன்பன்மை, பாவ செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம். சோ இந்த 5 விதமான செயல்பாடுல நேற்று அர்ஜுனோட மனநிலையை நம்ம பார்த்தோம். சரிங்களா? ரொம்ப அற்புதமா இருந்தது. ஏன்னா அவருடைய மனநிலை பார்த்தீங்க எல்லாருக்கும் உள்ளதுதான். இப்ப நமக்கும் அப்படித்தானே இருக்கும் இல்லைங்களா? அந்த அவருடைய மனநிலை இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சூழ்நிலை கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்கும்ன்றதை நாம புரிஞ்சுக்கிறோம். ஆனா இது வாழ்க்கைக்கு நம்முடைய சனாதனத்துக்கு இது சரியா வருமா? கண்டிப்பா சரியா வராது. அதுக்குதான் பகவான் இந்த அத்தியாயத்துல நமக்கு 2வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா நமக்கு அந்த ஞானத்தை கொடுக்கிறார். கர்ம யோகத்தையும் கொடுக்கிறார், ராஜ யோகத்தையும் கொடுக்கிறார், ஞான யோகத்தையும் கொடுக்கிறார். எல்லாம் கலந்த இந்த இதுல பக்தியும் கலந்து கொடுக்கிறார். பக்தியில வர்ணாச தர்மத்தின் மூலியமாக அதையும் கொடுக்கிறார். ரொம்ப அற்புதமான அத்தியாயம் இது. அதான் கீதையோட சுருக்கம் சொல்லலாம். இதோட சாராம்சமே நம்ம இதுலதான் அடங்கி இருக்கு. 2வது அத்தியாயத்துல 10வது ஸ்லோகத்துல மேலதான் பகவான் பேச ஆரம்பிச்சிருக்கிறார். ரொம்ப அற்புதமா இருக்கு இந்த ஸ்லோகம். ஆனா நாம குறிப்பா தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு 10 ஸ்லோகம் பார்ப்போம், 10-12 ஸ்லோகம் பார்ப்போம். அதுல பார்த்தாலும் ரொம்ப கரெக்டான விஷயத்துல நம்ம பார்த்து நம்ம பயனடைவோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் பேசுறது ஏதாவது கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. யாராவது ஸ்பீச் கொடுக்க முடியுமா? கேக்குது பிரபுஜி, கேக்குது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சரி. இப்ப நம்ம முக்கியமான இடத்துல நம்ம வந்திருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த 2வது அத்தியாயத்தோட ஒரு சின்ன சுருக்கம் நாம பார்த்தலாம் இல்லைங்களா? இப்ப அதை பாத்தீங்கன்னா என்ன சொல்லப்படுது? அர்ஜுனோட ஆட்சியமைக்கான பகவான் கிருஷ்ண தீர்வுகள். அதாவது நேத்து அவர் பந்தப்பட்ட வாழ்க்கை தான். அது பற்றற்ற தன்மையா இல்ல. அவர் பந்தப்பட்டிருக்கார். அதுக்குள்ள சாராம்சம் தான் நம்ம நேத்தோட அவருடைய பிரதிபலிப்பு நேற்று நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அவருடைய பிரதிபலிப்பு எப்படி பந்தப்பட்டிருக்கார். பந்தம்னா என்னது? அவருடைய சமுதாயத்தின் மேலையும், அவருடைய உறவினர் மேலையும், அவருடைய நண்பர்கள் மேலையும் பந்தப்பட்டிருக்கார்.
சோ அப்ப அது பந்தப்படும் போது பாத்தீங்கன்னா அவர் கண்டிப்பாக வீழ்ச்சி அடைகிறார். என்னன்னா ஒரு காண்டீபத்தை தூக்கி தேர்ல உட்கார வச்சுட்டு ஒரு ஓரமா போட்டு உட்காந்துட்டார். சோ அந்த மாதிரி மனநிலை இருக்கக்கூடாது இல்லைங்களா? ஏன்னா எல்லாருமே 2 பக்கமும் சேனையை கொண்டு வந்து வச்சாச்சு. வந்த பிறகு நான் போர் பண்ண மாட்டேன்னு சொல்றது அது எப்படி இருக்கும் பாருங்க. அது தவறான செயல் தானே இல்லைங்களா? அது ஏன்னா ஒரு தீர்க்கதரிசி தான் அவரு. யாரு அர்ஜுன் ஒரு நல்ல ஒரு பெரிய மகான் தான். பட் இருந்தாலும் அந்த இடத்துல பாருங்க அந்த மாதிரி ஒரு நிலைமை வருது. அதுக்கு தான் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிகமாக பற்று இருக்கக்கூடாதுன்னு தான் இந்த அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா நம்ம தீர்வு கொடுக்க போறார். சரி. அர்ஜுனன் ஏன் பிரபுஜி ஒரு லிங்க் போயிட்டு போல வருவார் இப்ப. கேஷவ் கேஷவ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நீ இருக்க இல்லையா? என்னன்னு நீயும் நானும் ஆளுக்கு ஒவ்வொரு இதுவா படிச்சுடலாம். ஓகேவா? மாதாஜி. அவர் போடுறாரு இல்லையா? அந்த இதுல ஒண்ணு நீ படி, ஒண்ணு நான் படிக்கிறேன். அந்த மாதிரி டர்ன் பை டர்ன் படிக்கிறேன். ஓகே மாதாஜி. லலிதா மாதாஜி கிட்ஸ் கிளாஸ் இல்லையா? காட்டுங்க மாதாஜி. லலிதா மாதாஜி 6 AM கிளாஸ் இருக்கா இல்லையா? இல்ல மாதாஜி, மாதாஜி வந்து லண்டன் போயிருக்காங்களா மாதாஜி. ஓ அதனால எடுக்க முடியாது. அவங்களுக்கு இப்ப வந்து 1:30 மணியா இருக்குன்னாரு. ஓ ரைட். அதனால நீ அடல்ஸ்ல கூட சேர்ந்துக்கோ அப்படின்ட்டாங்க. வெரி அதான் குட், நானும் வெரி குட். சேர்ந்துக்கிட்டேன். பரவாயில்ல. ஹரே கிருஷ்ணா வெங்கடேஷ் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா பிரபாகரன் பிரபுஜி. வந்துட்டார் பாலுமதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் ஹரே நீங்க வந்து மழை பெஞ்சுன்னு இருக்கு. போஸ்டா பண்ணிட்டேன். இன்னும் ஒரு விஷயம் பண்ணிட்டீங்களா? சரி, ஓகே. பண்ணிட்டேன் உங்களை. நீங்க தான் ஓகே, host. ஓகே, ஓகே. ஓகே மாதாஜி. யார் ஹரே பிரபாகரன் host கிருஷ்ணா. போட்டிருக்காரு. இல்ல மாதாஜி, ஓஸ்டாக்ல மாதாஜி. அவங்களுக்கு பிரபாகரன் பிரபாகரன் பிரபுஜி host பண்ணிக்கிறீங்க. ஹரே கிருஷ்ணா பிரபா. ஹரே கிருஷ்ணா பிரபாகரன் பிரபுஜியை ஓஸ்ட் ஆக்கிட்டீங்க ஆக்கிட்டீங்க மாதாஜி. அவருக்கு போயிட்டேன். ஹரே கிருஷ்ணா பிரபாகரன் பிரபுஜி. நீங்க பண்ணுங்க, நீங்க பண்ணலாம். நீங்க என்ன ஓஸ்ட் ஆக்குங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல பிரபு மாதாஜி. ஹோஸ்டா இருக்கீங்க. நீங்க என்ன ஓஸ்ட் இது கோஸ்ட் ஆக்குங்க. பிரபாகரன் பிரபுஜி என்ன ஓஸ்ட் ஆக்க முடியுமா? ட்ரை பண்ண முடியுமா பாருங்க. ஹலோ ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹலோ நீங்க என்ன ஓஸ்ட் மாதாஜி, நீங்க என்ன கோவஸ்ட் ஆக்க முடியும் மாதாஜி? நான் உங்களுக்கு கோவஸ்டா பக்க பண்ண முடியும் இல்லையா? அது வரத பண்ண முடியலையா? இல்லையே, முடியல. அது வந்து ஒரு ரீநேம் வந்திருக்கு. அது உங்களோட இல்லையே, உங்களோட எனக்கு காமிக்கிறதே இல்லையே, வரவே இல்லையே. ஒரு நிமிஷம் உங்கள்ட்ட வரத பார்க்க. பாலராம். ஓகே, ஓகே. அவருக்கு டைம் ஆயிட்டே இருக்கு. ஸ்பின் ரீநேம் அலோவ் டு ரெக்கார்ட் பண்ண நான் வெயிட்டிங் ரூம்ல இல்ல. அதுல வரல உங்களோட. அவர் தான் பண்ண முடியும், பூஸ்ட் தான் பண்ண முடியும். ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரபாகரன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபாகரன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரபாகரன் பிரபு கொஞ்சம் இது பண்ணுங்களேன், ஓஸ்ட் ஆக்குங்களேன். என்ன ஒண்ணு இல்ல, அந்த எத்தனை பேர் வந்திருக்குன்றது தெரியுது பாத்தீங்களா? அந்த ஓரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வரும், ஒரு காலம் மாதிரி வரும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஓஸ்ட் கோஸ்ட்னு போட்டிருக்கேன் பாருங்க. என் பேருக்கு நேரா வந்து நீங்க ஓஸ்ட் ஆக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மாதாஜி. ஹலோ ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காரு அவர். ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கு. ஹரே கிருஷ்ணா. இப்பதான் கால விழறதா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. கால விழறதா? ஹரே கிருஷ்ணா பிரபு.